நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்கிறதே யூடியூப் அப்படின்ற ஒரு ஆப்பை வச்சு பார்த்துட்ருக்கீங்க. இந்த யூடியூப் ஆனது 2005 ஆரம்பித்தாங்க. 2005 ஆரம்பித்து அடுத்த ஒரே வருஷத்துலேயே 2006 பார்த்தீங்கன்னா 50 மில்லியன் யூசர்ஸை இந்த யூடியூப் தளமானது எட்டியிருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த 6 வருஷம் 2012 இதோட வளர்ச்சி மிக வேகமாக, யாரும் எதிர்பார்க்காத அளவு மிக வேகமாக வளர்ந்து 800 மில்லியன் யூசர்ஸை வந்து 6 வருஷத்தில் எட்டி பிடிச்சிருந்துச்சு. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க 2021 வருஷம் யூடியூப் ஆனது தனக்கான யூசர்ஸோட எண்ணிக்கையை 2 பில்லியனாக வச்சுருக்கு. ஆரம்பித்ததுலேருந்து இந்தளவு க்ரோத் கொடுத்துருக்கு எந்த ஒரு வீடியோ பிளாட்ஃபார்மே இது வரைக்கும் இல்லை. இனிமேல் இருக்குமான்றதும் தெரியல. அந்தளவு யூடியூபோட வளர்ச்சி மிக அசுர வேகத்தில் இன்னமும் வளர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்கிறோம். நம்ம எல்லாருக்கும் பூட்டான் அப்படின்ற ஒரு சின்ன நாட்டை பற்றி தெரியும். நிலப்பரப்பில் நேபாளத்தை விட ரொம்ப சின்ன நாடு தான் அது. ஆனால் இந்த உலகத்திலேயே, சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த உலகத்திலேயே கார்பன் நெகட்டிவ் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறதுல முதல் இடம் மட்டும் இல்லை, ஒரே ஒரு நாடு மட்டும்தான் இருக்குது. அந்த நாடு எந்த நாடுன்னு கேட்டிங்கன்னா அது பூட்டான் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே இதுவரைக்கும் குடிநீர் பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறைன்னு ஏற்படாத ஒரே ஒரு நாடு அப்படின்னா அது பூட்டான் மட்டும்தாங்க. ஏர் பொல்யூஷன் சுத்தமாக இல்லாத ஒரே நாடுனா அது பூட்டான் மட்டும்தான். இத்தனைக்கும் இந்த பூட்டானில் ஒரு மரங்களை கூட வெட்டுறதுக்கு அனுமதி கிடையாது. வெளியிலேருந்து வர எந்த ஒரு தொழிற்சாலைகளுக்கும் இந்த நாட்டில் அலௌடு கிடையாது. ஏன்னா இவங்க இயற்கையோட ரொம்ப ரொம்ப ஒன்றி வாழ்கிறாங்க. அதனால் இயற்கையை பாதுகாத்துட்டே இருக்கனால இங்கே வளங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அதே மாதிரி கார்பன் பொல்யூஷன் நாளுக்கு நாள் 0 லெவல்லையே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜப்பான் நாட்டில் ஒரு வித்தியாசமான வழக்கத்தை இன்னமும் கடைபிடிச்சிட்டு வராங்கன்னே சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, பறவைகளோட திடக்கழிவுகளை முகத்தில் ஃபேஷியல் க்ரீம்ஸாக வந்து இவங்க அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணமாக அவங்க கருதுறாங்கன்னா, இது இயற்கை திடக்கழிவு அப்படின்றதுனால இது வந்து அவங்களோட அழகை வந்து நாளுக்கு நாள் அதிகமாக்கும், இளமையான பொலிவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு அது ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்ட்டு இவங்க நம்புகிறாங்க. சயின்டிஃபிக்காகவும் இவங்க அதை ப்ரூவ் பண்ணி இன்னமும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்மளில் நிறைய பேர் அமேசானோட அலெக்ஸா ப்ராடக்ட்டை வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போவும் யூஸ் பண்ணிட்டு தான் வராங்க. அமேசானோட ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராடக்ட்டில் இதுவும் ஒன்றாவே இருந்துட்டு வருது. இந்த அமேசான் அலெக்ஸாவை வாங்கினதில் 75% மேற்பட்டோர் அதை வாங்கின உடனே முதல்ல சொல்கிற வார்த்தையானது அலெக்ஸா ஐ லவ் யூ அப்படின்ற வார்த்தையை தான் முதல்ல யூஸ் பண்ணியிருக்காங்களாம். ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல. நம்ம எல்லாருக்கும் டிஸ்கவரி சேனலில் வர பேர் கிரைல்ஸ், அதாவது மேன் வெர்சஸ் வைல்டுங்கிற சீரீஸை பண்ணுற பேர் கிரைல்ஸை எல்லாருக்குமே தெரியும். இவர் ஒரு தடவை ஹெலிகாப்டர்லேருந்து குதிக்கும்போது இவரோட பேராஷூட் ஓட்டையாயிருச்சான். அந்த பேராஷூட் ஓட்டையானனால அவர் கிட்டத்தட்ட 15,000 அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்து அவரோட வயிறுலையும் முதுகெலும்புலையும் பயங்கரமான அடிபட்டுருச்சான். இதை செக் பண்ண டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் இவரால் நடக்கவோ எங்கேயுமே போகவோ முடியாது, வீல் சேர்லேயோ இல்லை பெட்லேயோ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் அடுத்த 2 வருஷத்தில் இவர் தன்னோட கடின உழைப்பால் மவுண்ட் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி என்னால் இது முடியும், என்னை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு நிரூபிச்சிருக்காரு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.